गुड मॉर्निंग स्टूडेंट्स, 11th स्टैंडर्ड सब्जेक्ट फिजिक्स यूनिट फर्स्ट यूनिट नेचर ऑफ फिजिकल वर्ल्ड एंड मेजरमेंट। वेलकम 11th स्टैंडर्ड स्टूडेंट्स। इधर नाम साइंस पाती फिजिक्स केमिस्ट्री बॉटनी जुआलजी मौत सर्दा पड़ो और साइंस सब्जेक्ट पढ़ते इंबा पड़पोना फिजिक्स तनिया केमिस्ट्री तनिया बॉटनी जुआलजी अब नाम तनि तनिया पढ़कर ओके। फिजिक्स इं पाकपर फिजिक्स सो फिजिक्स फर्स्ट यूनिटा कुछ पारें नेचर ऑफ फिजिकल वर्ल्ड एंड मेजरमेंट। सर फर्स्ट नेचर ऑफ फिजिक्स नेचर ऑफ फिजिकल वर्ल्ड अब पाता अब नम्बर सुतमा इम्क काल तूंगल नईट तूंग वरूम पातना चेंजस् फार एक्सापल काल सूर्य उदिद सायं मरयुदे मरयुद अदमारी का दिशा एं पक अड़ी ग्रो आर्ल्ड एल चेजस्में एरोप्लेन पड़कुद बोर्ड पड़कुद इतमी चेंजस्ला ऐपड़ अंजस्पा कारण पी पड़ा वो फिजिक्स नाम सोल्व सर। सो नम सुना चेंजस्पड़ो और पार्टिकल्स चेंजस्पड़ो पी पड़ा नम्बर फिजिक्स अब नम्बर चलें। नेक्स्ट पाता अब फिजिक्सो ना इंट्रडक्शन को सयनसो मॉडिफिकेशन वो फिजिक्स वो डेवलपमेंट आचुवेशन फिजिक्सो सयनसो सयनस फिजिक्सो पार्ट अंदर वो डेवलपमेंट आता वो नरेपा सिस्टमेटिक ऑब्जर्वेशन कंट्रोलर एक्सपेरिमेंट्स क्वांटिटेटिव अंड क्वालिटेटिव मैथमेटिकल अंड पीरियडिक इतमान सब्जेक्ट पाता अब नम्बर नरेपा आना दिस इज नॉट फॉर एक्सामिनेशन ओके। मेजरमेंट स्टार्ट आगे एक्सामिनेशन जस्ट नहीं ओके। नेक्स्ट पातना फिजिक्स इंट्रोडक्शन को पाती आलरे नम्बर विषय सर। फिजिक्स ब्रांचेस ऑफ फिजिक्स एटॉमिक फिजिक्स न्यूक्लियर फिजिक्स अंड एस्ट्रो फिजिक्स मैथमेटिकल फिजिक्स मेडिकल फिजिक्स नरे ब्रांचेस ऑफ फिजिक्स नाम पता पिना नरे को अंडर पर फिजिक्स वो टू ब्लम्स पड़ी उन्होंने क्लासिकल अंड मॉडर्न मॉडर्न फिजिक्स अंड क्लासिकल फिजिक्स नहीं प्लस टू मुड़कों फिजिक्स नहीं अब डीटेलसा वो नम्बर बुक्सो फ्रेंड्स को ओके। नेक्स्ट पाते सब्जेक्ट एक्सप्लेनेशन तनिया को क्लासिकल मेकानिक्स थर्मोडायनामिक्स ऑप्टिक्स अंड इलेक्ट्रिसिटी एस्ट्रोस अंड रिलेटिविटी तनिया पड़ी वो सब्जेक्ट इंपॉर्टेंस आस्ट्रो पड़ी स्पेस पे पड़ी रिलेटिविटी पार्टिकल्स पे पड़ी मेरी वो सब्जेक्ट वैसा मॉडर्न फिजिक्स तनिया अंड क्लासिकल फिजिक्स पड़ा तनि तनिया प्रिची उतर ओके। आलरे नमुक ओके। नेक्स्ट पाता अब मेजरमेंट मेजरमेंट इतना एक्सामिनेशन केकपो ओके। सर नहीं आलरे वो टेन नाम पी पड़ी मेजरमेंट वह पाती फिजिकल क्वांटिटी अब पड़ी या फिजिकल क्वांटिटी अब पातना फर्स्ट फिजिकल क्वांटिटी वो टू टाइप्स पड़ी वन फंडामेंटल क्वांटिटी वन डेराइव्ड क्वांटिटी अब सर। व्हाट इज़ फंडामेंटल क्वांटिटी एंड डेराइव्ड क्वांटिटी इंपॉर्टेंट टू मार्क क्वेश्चन इन यूनिट फर्स्ट क्वेश्चन इतना सर। फर्स्ट वो फिजिकल क्वांटिटी पाता अब फिजिकल क्वांटिटी वो टू टाइप्स पड़ी वन फंडामेंटल क्वांटिटी एंड डेराइव्ड क्वांटिटी। सर फर्स्ट ऑफ वो फिजिकल क्वांटिटी पातला अब टाइप्स पाकल ओके। मेल को बाहर 1.41 पर क्वांटिटी दट कैन बी मेजर्ड आर दि टर्म्स ऑफ विच लॉस ऑफ फिजिक्स आर डिस्क्राइब अंड कॉल्ड फिजिकल क्वांटिटी एक्सापल्स आर लेंथ मास टाइम फोर्स अंड एनर्जी सर। लेंथ मास टाइम फोर्स एनर्जी इतना पड़े और फिजिकल क्वांटिटी और एक्सामिनेशन ऐसा सर इन सर अभी फिजिकल क्वांटिटी अब पातना फिजिकला चेंजस् आगे सर। अच्छा नार्मला बॉडीस वो चेंजस् आगे सरिया अब लेंथ मास टाइम फोर्स एनर्जी इलामें एक्सापल अंड फिजिकल क्वांटिटी और एक्सापल सर। अंदर फिजिकल क्वांटिटी वो टू टाइप्स पड़ी वन फंडामेंटल क्वांटिटीसा अंड डेरिवेटिव क्वांटिटीसा सर।
வாட் இஸ் மை ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ்னால் பேசிக்ஸாக இருக்கிற குவான்டிட்டிஸ் எல்லாமே ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் தான். பாருங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், லென்த்து, மாஸு, டைமு, கரண்ட்டு சரிங்களா, எலக்ட்ரிக் கரண்ட் சொன்னா, டெம்பரேச்சர், அப்புறம் வந்து லூமினஸ் இன்டென்சிட்டி அண்டு அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ், இது எல்லாமே எதுக்காக என்ன எக்ஸாம்பிள், ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ். இதெல்லாம் என்ன சார் ஃபண்டமெண்டல் குவான்டிஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தா பேசிக்ஸை நம்ம மெஷர் பண்ணக்கூடியது தான் சரிங்களா. அதை சொன்னால் ஒரு சிங்கிள் லெட்டரில் மெஷர்மெண்ட் பண்ணுறது. இப்போ நம்ம லென்த் எப்படி சொல்லுவோம், எல்ன்னு சொல்லுவோமா கரெக்டாக, மாஸ்னா சொல்லுவோம், எம் அப்படி சொல்லுவோம். ஒரு சிங்கிள் லெட்டரில் மென்ஷன் பண்ணுறத வந்து நம்ம ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். டைம் டீன்னு சொல்லுவோம், டெம்பரேச்சர் டீன்னு சொல்லுவோம் சரிங்களா, இன்டென்சிட்டி சரி. அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதோடைய பேசிக்ஸாக ஃபண்டமெண்டலாக சொல்கிறத வந்து ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தா டெரிவேட்டிவ் குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபண்டமெண்டல் குவான்டிட்டியை வச்சு அது மூலிமா கொண்டு வரதான் வந்து டெரிவேட்டிவ் குவான்டிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தினா ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் கரெக்டாக, இது வந்து டெரிவேட்டிவ் குவான்டிட்டிஸ் நமக்கு எக்ஸாம்பிள்ஸ் இது வரைக்கும் எழுத போகிறோம். ஃபண்டமெண்டல்லாம் எதுவும் எழுத போகிறோம், அண்ட் டெரிவேட்டிவ்னா வந்து இது தனியாக எழுத போகிறோம் சரிங்களா. அதிலேருந்து இது ஒரு தனித்தனி எழுத போகிறோம். ஓகே, குவான்டிட்டிஸ் தட் கேன் பி எக்ஸ்பிரஸ்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் ஆர் கால்ட் அஸ் டைரக்ட் குவான்டிட்டிஸ். ஓகேங்களா, அதை சொன்னால் ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி வச்சு அது மூலிமா நம்ம கொண்டு வரதான் என்னது டைரக்ட் குவான்டிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏரியா, வால்யூம், வெலாசிட்டி, ஆக்சலரேஷன், ஃபோர்ஸ், இது எல்லாமே என்னது டைரக்ட் குவான்டிட்டிஸ் சரிங்களா. சரி, இப்போ நம்ம வெலாசிட்டின்னு சொல்லிட்டோம், வெலாசிட்டி ஈக்குவல் டு டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம் சொல்லுவோமா கரெக்டாக. அப்போ என்ன பண்ணுவோம், வெலாசிட்டி v equal to displacement by time அப்படின்னு நம்ம சொல்லுவோம் கரெக்டாக. அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ரெண்டு வெலாசிட்டி ஈக்குவல் டு டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம், இங்கே டிஸ்பிளேஸ்மெண்ட்டை நான் எஸ் என்ற சிம்பிள் எடுத்துகிட்ருக்கேன் ஓகேங்களா. ஸோ v equal to s by tன்னு சொல்லுவோம். அப்போது ஏதாச்சும் ரெண்டு நம்பரை நம்ம மல்டிபிள் பண்ணுறதாலோ டிவைட் பண்ணுறதாலோ நமக்கு கிடைக்கிற வேல்யூ என்னது டெரைவ்ட் குவான்டிட்டிஸ். அதில் டீன்றது என்ன பாருங்கள், ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் தானே, ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸோட ஒரு எக்ஸாம்பிள் தானே டி டைம் ஓகேங்களா. அப்போது ரெண்டு வேல்யூ வந்து மல்டிபிள் பண்ணுறதாலையோ டிவைட் பண்ணுறதாலையோ நம்ம கிடைக்கிற வேல்யூ தான் வந்து என்னது டெரைவ்ட் குவான்டிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சரிங்களா. ஸோ ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ்னால் என்ன அண்ட் டெரைவ்ட் குவான்டிட்டிஸ் தான் என்ன அப்படி சொல்ல உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோன்னா டெஃபினிஷன்ஸ் ஆஃப் யூனிட் அண்ட் இட் இஸ் ஃபிசிக்ஸ் ஸோ இட் இஸ் டைப் சரிங்களா. ஸோ யூனிட்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட்ஸில் பார்த்தா அப்படின்னா நமக்கு இதுக்கு மாதிரி நிறைய டைப்ஸ் வந்து நம்ம டென்த்தில் படிச்சிருப்போம் ஞாபகம் இருக்குங்களா. அதுனா ஒரு லென்த்தை மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, இப்போது ஸ்டார்டிங் வந்து ஒரு 10 meters இருக்குதுன்னு வச்சுக்கோம், இது வந்து ஒரு 10 meters ஓகேங்களா. இப்போ இங்கேருந்து இங்கே இது டிஸ்டன்ஸ் பார்த்தா அப்படின்னா இவ்வளோ தூரம் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம 10 meter ஏன் சொல்கிறோம், ஏன் அது 1000 centimeters சொல்லக்கூடாதா, 1000 centimeter ஈக்குவல் 10 meter கரெக்டாக, 100 centimeter ஈக்குவல் 1 meter, 1000 centimeter ஈக்குவல் 10 meter. அப்போது ரெண்டு ஒரே மாதிரியான வேலையை தான் நம்ம மென்ஷன் பண்ணது. நம்ம ஏன் வந்து 10 meters சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ரொம்ப லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸை நமக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட் டிஸ்டன்ஸை நம்ம மாற்றி சொல்கிறதுக்காக தான் வந்து இந்த யூனிட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் பாருங்களேன். இப்போது ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குன்னு வச்சுக்க, ஒரு ஷார்ட்டஸ்ட் ரொம்ப ஸ்மாலஸ்ட் டிஸ்டன்ஸ் தான் சொல்லுவோம் நம்ம மில்லிமீட்டரில் மெஷர்மெண்ட் பண்ணுவோம் ஓகேவா. அதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சென்டிமீட்டரில் சொல்லுவோம், அதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் மீட்டரில் சொல்லுவோம், அதை விட அதிகமாக இருந்தால் கிலோமீட்டர், மைல்ஸ் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். ஒவ்வொரு டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அதோடைய யூனிட்ஸை சேஞ்ச் பண்ணிப்போம் கரெக்டாக. அப்போது அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ யூனிட்ஸ் வந்து பார்த்தா அப்படின்னா 10 meters அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை சொன்னால் இங்கே வந்து 1000 centimeter அப்படின்னு சொல்லாமல் 10 meter ஷார்ட் நம்ம சொல்லுவோம் ஓகேவா. ஸோ இது வந்து டெஃபினிஷன் ஆஃப் யூனிட் அண்டு இட் இஸ் டைப்ஸில் வந்து சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா. அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட் சிஸ்டம்ஸ், இது நம்ம 10th படித்தது தான் சரிங்களா. 10th நம்ம படிச்சிருப்போம் எஸ்ஐ யூனிட்ஸ்னால் என்ன சரிங்களா, அண்டு வந்து எம்கேஎஸ்னால் என்ன, எஃபிஎஸ்னால் என்ன, சிஜிஎஸ்னால் என்ன அப்படி சொல்லி நம்ம 10th படிச்சிருப்போம். ஸோ அதை பார்த்திங்கன்னா தெளிவாக ஒவ்வொன்றும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் பார்க்கலாம், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் டைப்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட் ஆஃப் சிஸ்டம்ஸில் பார்த்தா அப்படின்னா எஃபிஎஸ் கொடுத்துருக்காங்க. எஃபிஎஸ், எஃப் மீன்ஸ் ஃபுட், பி ஃபவுண்ட், எஸ் செகண்ட் ஓகேங்களா. இது வந்து ஒரு பிரிட்டிஷோடைய அலகிட முறை, அவங்க நாட்டோடைய அலகிட முறையை வந்து எஃபிஎஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அண்ட் சிஜிஎஸ், சிஜிஎஸ் வந்து பார்த்தேன் அப்படின்னா
காசியன் சிஸ்டம் ஆஃப் த அதனால் சிஜிஎஸ் சென்டிமீட்டர் கிராம் செகண்ட்ஸ். இப்போ நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது நம்ம எஸ்ஐ யூனிட் தான் ஆக்சுவலாக யூஸ் பண்ணணும். நம்ம சென்டிமீட்டர்ன்றதுனால அது அப்புறம் சிஜிஎஸ் மெத்தட். அப்போ நம்ம சிஜிஎஸ்ன்றது என்ன பண்ணுறோம், சென்டிமீட்டர்லேருந்து மீட்டராக கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம கேல்குலேஷன் போடணும். ப்ராக்டிக்கல் நம்ம கேல்குலேஷன் போடும்போது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம், சிஜிஎஸ்லேருந்து எஸ்ஐக்கு மாற்றி தான் நம்ம கேல்குலேஷனை போட ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது சிஜிஎஸ்னால் சென்டிமீட்டர் கிராம் செகண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் எம்கேஎஸ் மீட்டர் கிலோகிராம் செகண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட் இன் சிஸ்டம்ஸ், ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐ யூனிட்ஸ் ஆஃப் சிஸ்டம். இந்த எஸ்ஐ யூனிட்ஸ் தான் வந்து நம்ம இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத சிஸ்டம், சரிங்களா. வாட் இஸ் மை எஸ்ஐ யூனிட்ஸ், சிஸ்டம் ஆஃப் இன்டர்நேஷ்னல், அதான் எஸ்ஐன்னு சொல்லுவோம், ஓகேங்களா. சிஸ்டம் ஆஃப் இன்டர்நேஷ்னல்ஸ் வந்து யூனிட்ஸை வந்து எஸ்ஐ யூனிட்னு சொல்லுவாங்க. இப்போது எஸ்ஐ யூனிட்ஸ் ஏன் சார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உலக நாடுகளை பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரியான அளவீடு முறை இருக்கும், கரெக்டாக. இப்போ இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம நெல் அளக்குறாங்க அப்படின்னா ஒரு மக்கா படி காபடி அந்த மாதிரி சொல்லி என்ன பண்ணுவோம், அரிசி வீட்டில் அள்ள போகிறது காபடி அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொன்றத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான அளவீடு முறையை பயன்படுத்தியிருப்பாங்க. அதே மாதிரியே யூஎஸ்ஏல அண்டு ஐரோப்பியாவில் ஜப்பானில் ரஷ்யாவில் அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரியான அளவீடு முறையை பயன்படுத்தியிருந்தாங்க. ஆனால் இது வந்து 18th செஞ்சுரி வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ட மாற்று முறைக்காக அதாச்சுனா உங்கள் பொருள் கொடுத்துட்டு எங்கள் பொருள் மாற்றிப்பாங்க இல்லையா, நம்மக்கிட்ட அதிகமான பொருள் அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த பொருள் வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு நமக்கு தேவையான பொருள் வாங்குறோம் இல்லையா. இப்போது இந்த பண்ட மாற்று முறையில் சேஞ்சஸ் ஏற்படுதுன்றதுக்காக உலக நாடுகள் எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஸோ நமக்கு எல்லாருக்குமே என்ன பண்ணுறோம், ஒரு 1 கிலோகிராம்னா 1 கிலோகிராம் ஈக்குவல் டு 1000 கிராம், சரிங்களா. அப்படின்னா இந்தியாவில் 1 கிலோகிராம் ஈக்குவல் 1000 கிராம்னாலும் யூஎஸ் போனாலும் என்ன பண்ணுவோம், 1 கிலோகிராம் ஈக்குவல் டு 1000 கிராம் தான், ஓகேவா. ஸோ இதுக்கு தான் வந்து எஸ்ஐ யூனிட், சிஸ்டம் ஆஃப் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் யூனிட் வந்து கொண்டு வந்ததால் இப்போ உலக நாடுகள் எல்லோரும் வந்து ஒரே மாதிரியான யூனிட்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம், சரிங்களா. ஸோ இது உள்ள இருக்கட்டும், மீது நெக்லஸ் பார்க்கலாம்.